Hi viewers, welcome to Dave's Lifestyle. Hi viewers, இன்னைக்கு முட்டையில் நம்ம ஒரு வித்தியாசமான ரெசிபி செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எனக்கும் பீனுக்கும் ஒரு சின்ன ஒரு காம்படிஷன் மாதிரி வைக்க போகிறோம். வச்சு அதை நான் உங்களுக்கு அங்கே காமிக்க போகிறோம். அதில் எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டேவ் டேஸ்ட் பண்ணி அதை சொல்லுவான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இது கேப்சிகம், அதை குடமிளகாவும் தக்காளிக்குள்ளே எக்கை ஸ்டஃப் பண்ணி அதை நம்ம அவிச்சு சாப்பிட போகிறோம். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தக்காளியும் இருக்குது, கேப்சிகமும் இருக்குது. மீன் நீ எதை சூஸ் பண்ண போகிற? I'll go for colorful capsicum. ஓகே, அப்போனா நான் தக்காளி. ஸோ இப்போ நான் தக்காளியில் ட்ரை பண்ணுறேன், பீன் கேப்சிகமில் ட்ரை பண்ணுவாள். ஸோ கடைசியாக எது நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு டேவ் சொல்லுவார். இப்போது இந்த இதுக்கு ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை நாங்கள் எடுத்துருக்குறோம், country eggs, அப்புறம் குடமிளகா, capsicum, அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி, tomatoes, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கரம் மசாலா, அதாவது குழம்பு மிளகாத்தூள் மசாலா, இது பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, turmeric powder, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக நாங்கள் பெப்பர் இதை நல்லா இது பண்ணி நல்லா க்ரஷ் பண்ணி போடுவோம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, garlic, ஸோ தேவையான அளவு கருவேப்பிலை, curry leaves, அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி இலை, coriander leaves, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது தக்காளி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக பண்ணும்போது இந்த தக்காளியை வெட்டி உள்ளே இருக்கிறத நம்ம எடுத்து அதை கிரேவியாக பண்ணிடுவோம். பட் இன்றைக்கி நாங்கள் நிறைய பண்ணுறதுனால எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ணணுன்னா இதில் வெட்டுற அந்த இதுவே போதும், நீங்கள் தனியாக தக்காளி உங்களுக்கு தேவையில்லை. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் தக்காளி நாங்கள் தனியாக வெட்டி வச்சுருக்கிறோம். tomatoes, ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், அதான் பல்லாரி ஒரு 2 பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறோம். 2 big sized onions, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாரி அந்த எக்குக்குள்ளே போடுறதுக்கு வைக்கிறதுக்காக சின்னதாக நல்ல பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். finely chopped onions for stuffing inside the egg. அப்புறம் பார்த்தீங்கன்னா பவுடர்ஸு, காயப்பொடி, asafoetida, அப்புறம் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு தேவையான இது கடுகு, உளுந்து, mustard and urad dal, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜீரகம், cumin seeds, அப்புறம் தேவையான அளவு உப்பு, salt. சரி வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ண போகிறோம். ஸோ தக்காளி எப்படி கட் பண்ணணும்னா நல்ல மேலே இந்த ஒரு கேப் மாதிரி வைக்கிற மாதிரி அளவுக்கு வச்சுட்டு அப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் அப்படி எடுத்துருங்க. அதாவது அப்படி ஃபுல்லாக, ஏன்னா நம்ம இதுக்குள்ளே தான் முட்டையை ஸ்டஃப் பண்ண போகிறோம். அப்படி வச்சுட்டு இதை அப்படியே வெளியே எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி இதை ரெடி பண்ணிக்கோங்க. இதை நமக்கு மூட்டையை போட்டுட்டு அப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி டொமேட்டோவை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவோம். ஓகே, ஸோ இதே மாதிரி மற்ற 2ஐயும் நான் ரெடி பண்ணிடுறேன். இப்போ நீ கட்டுறேன், ஜஸ்ட் இங்கே இருக்க இதை மட்டும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த உள்ளது எடுத்துடலாம், அது வேஸ்ட்டு. ஸோ இந்த உள்ள சீட்ஸை வெளியே எடுத்துட்டோன்னா அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை நல்லா கட் பண்ணி ஒரு கப் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஸோ அந்த தக்காளிக்குள்ளே உள்ள ஜூஸ் அந்த இதெல்லாம் நம்ம தனியாக ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதோடு சேர்த்து இதை நம்ம ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணுவோம். ஸோ அதுக்குள்ளே தான் இதை வைக்க போகிறோம். ஸோ இது தக்காளி ரெடி பண்ணியாச்சு. நான் கேப்சிகம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு இது ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு சட்டியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் மரச்சக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்களும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ நம்ம கடுகு, உளுந்து போடலாம். நல்லா காயுது. அடுத்து
கருவேப்பிலை கறி லீவ். ஸோ அதுக்கப்புறம் ஆனியன். ஸோ நல்ல ஆனியன் போட்ட உடனே கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் சீக்கிரம் ஃப்ரை ஆகும். ஸோ இப்போதைக்கு ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சோண்டு வந்து நான் சால்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். வேறு தேவைப்பட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அந்த ஃப்ரையில் வந்து சீக்கிரம் ஆகிறதுக்காக கல் உப்பு போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு போட போகிறோம். போடு. ஸோ பூண்டு வந்து சிலவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மாஷ் ஆகிருக்கணும், அந்த குழம்புல வந்து தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஆனியனுக்கு முன்னாடியே போட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணிடுங்க நல்ல ஆயிலில். நாங்கள் வந்து அது எப்படின்னா கிரேவியில் அது ஒரு முழு பீஸாகவே கிடக்கும் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. அதனால் இப்போ போட்டிருக்கோம். லைட்டாக வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆனால் மட்டும் போடும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியனும் இது கார்லிக்கும் லைட்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இது மஞ்சப்பொடி டர்மரிக் லைட்டாக கொஞ்சோண்டு ஆட், அதாவது குழம்பு மிளகாய் தூள் அதே 3 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ இது லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து டொமேட்டோ உள்ளே போட்டு இது பண்ணிடலாம். அந்த மசாலா வந்து லைட்டாக அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். இது தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இப்படி ஆட் பண்ண அப்படி இல்லை, இப்படி போட்டுடலாம், மொத்தமாகவே போட்டுடலாம். அப்படி போடணும் அவசியம் இல்லை, இன்னும் கஷ்டப்படுறோம். இப்போ வந்து நம்மளுடைய வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மீன் டைமில் நம்ம வந்து எக்கை வந்து இதில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அவங்க வந்து அவங்களோட இதை பண்ணுவாங்க, இன்னும் நான் வந்து டொமேட்டோவில் எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்னு பார்க்கணும். ஸோ இதுக்கு எக் எடுத்துக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் எடுத்துருக்கேன், அதில் என்னோடய முட்டையோடு ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சோண்டு. இதில் வந்து ஆனியன் வந்து ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. ஆனியன் வந்து எவ்வளோ சின்னதாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக வெட்டிக்கோங்க. தேவையான அளவுக்கு இது வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி 1 டீஸ்பூன் வந்து பெப்பர் பொடி, பெப்பர். மம்மி தானே டேஸ்டா பண்ணுவேன். ஆமா. அப்ப டாடி பண்ணா பிடிக்காதா உனக்கு? இல்ல, 2 பேரும் நல்லா தான் பண்ணுவீங்க. அப்ப மம்மி மட்டும் தான் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்ற? ஏன்னா மம்மி கேட்டாங்க. கேட்டதுனால சொன்னியா? ஆமா. அப்ப உண்மையிலே யார் நல்லா பண்ணுவாங்க? 2 பேருமே. நான் வந்து ஸ்லோ தான், இன்னும் வந்து பயங்கர ஸ்பீடு. ஸ்லோவா பண்ணாலும் லேட்டா பண்ணாலும் லேட்டஸ்டா டேஸ்டா பண்ணாலும் பார்க்கத்தானே போகிறோம். இதை வந்து நம்ம இந்த தக்காளிக்குள்ளே நான் ஊற்றுறேன் பாருங்கள். ஸோ இப்படி ஊற்றுனதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நம்ம மேலே இருக்கிற கேப் மாதிரி வெட்டி வச்சிருக்கிற இதை அப்படி மூடி வச்சிடும். இந்த மாதிரி வந்து கேப்சிகம்குள்ளே ஊற்றி வச்சுட்டு இதை பண்ணிவிட்டு ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ரிவென்ஷனுக்காக என்ன பண்ண போகிறோம், இந்த டூத் பீக் இருக்குல்ல, ஸோ டூத் பீக்கை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், லைட்டாக அதை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ ஏன்னா நம்ம உள்ளே வச்சு பாயில் பண்ணும்போது ஒரு இதுக்காக, ஒரு சேஃப்டிக்காக லைட்டாக அப்படி குத்தி வைக்க போகிறோம். அவ்வளோ இந்த மாதிரி குத்தி வச்சுருக்கோம். ஸோ இந்த தக்காளியோட இந்த இதோடு சேர்த்து அது இதாக போகுது, வேக போகுது. அதுதான் இதில் உள்ள டேஸ்ட்டே. சரிங்களா? இதே மாதிரி இப்போ எல்லாத்துலேயும் நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம். இப்போது நம்ம எக்கை வந்து டொமேட்டோக்குள்ளேயும் கேப்சிகமுக்குள்ளேயும் நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற இந்த டொமேட்டோவையும் கேப்சிகமையும் நம்ம வந்து கிரேவிக்குள்ளே கொண்டு வைக்க போகிறோம், வச்சு பாயில் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து கிரேவி ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற இதெல்லாம் உள்ளே வைக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளே எல்லாத்தையும் வச்சாச்சு. ஸோ வந்து அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க ஒரு 10 மினிட்ஸ். ஸோ நம்ம ரெசிபி வச்சு 10 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணுவோம். நல்லா வெந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கே தெரியுது, எக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் ஆகி அந்த இதை வந்து கேப்பை தாண்டி வெளியே வர மாதிரி இருக்குது பாருங்கள்.
நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்மளுடைய ஸ்டஃப்டு எக்கு வந்து ரெடியாக இருக்குது. ஸோ நமக்கு வெட்டி வச்சுருக்கிற அந்த மல்லி இலையை மூடி போட்டுட்டு நம்ம இன்னொரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட ஸ்டஃப்டு பாயில்டு எக்கு ரெடியாக இருக்குது. ஸோ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அந்த சேஃப்டிக்காக குத்தி வச்சுருக்க டூத் பிக்கெல்லாம் எடுத்துக்கிறோம். எடுத்துருங்க. அதை எடுத்துகிட்டு தனியாக வச்சுருங்க. ஸோ அந்த கேப்பை ரிமூவ் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எக்கு வந்து நல்ல அழகாக வந்திருக்கு. ரெண்டுமே நல்லா வந்திருக்கு. ஸோ நம்ம ஹீட் பண்ணுறதுக்காக அப்படி வந்து கட் பண்ணிக்கிறோம் பாதியாக. டேவ் வந்து இதை சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவார். நல்லா இருக்கு. Sorry Daddy, Mummy is the winner. For more videos like this, like, share and subscribe and don't forget to ring the bell. Thank you.